ஹலோ கைஸ், வெல்கம் டு தியா டாக்கீஸ். நான் ஸ்ருதி. மழை காலம் ஆரம்பிக்க போகுது. இந்த சமயத்துல நமக்கு சாதாரணமாவே சளி இருமல் தொல்லை இருக்கும். ஆனா அதுக்கு நம்ம உடனே நமக்கு கொரோனா வைரஸ் வந்துருச்சு அப்படின்னு நினைச்சு பயந்துடக்கூடாது. அதே சமயத்துல சளி இருமல் அதிகமா இருந்துச்சுன்னா சாதாரணமாகவும் விட்டுடக்கூடாது. இப்ப நான் சொல்ல போற இந்த முறையை நீங்க ஒரு நாளைக்கு 2 தடவை கையாளுறது மூலம் உங்களுக்கு சாதாரண பிரச்சனை இருந்துச்சுன்னா சீக்கிரம் சரியாயிடும். தொண்டை வலி, தொண்டை பிரச்சனை, இது எல்லாமே சீக்கிரம் சரியாயிடும். அதோட உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். ஆமா, இப்போ நான் மிளகு வச்சு மிளகு தண்ணி எப்படி செய்யறது அப்படின்றது தான் சொல்ல போறேன். இது உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். ஒரு நாளைக்கு 2 தடவை நீங்க மிளகு தண்ணி குடிக்கிறது மூலம் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், தொண்டை பிரச்சனை சரியாகும். சரி, இதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் மிளகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், அப்புறம் கல்லுப்பையும் மஞ்சளையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். மஞ்சள் ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் அதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். ஸோ இதை நம்ம கிளாஸில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதை குடிக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 தடவை நம்ம செஞ்சுட்டு வர்றது மூலம் நமக்கு தொண்டை பிரச்சனை, சளி பிரச்சனையெல்லாம் சரியாகுது. இதை எப்படி பண்ணணும் அப்படின்றத நீங்க பார்த்துருப்பீங்க. இதை நீங்க ஒரு நாளைக்கு 2 தடவை செஞ்சு குடிச்சிட்டு வர்றது மூலம் உங்களுக்கு கண்டிப்பா தொண்டை பிரச்சனை எல்லாமே சரியாகும். இதே மாதிரி நிறைய ஹெல்த் டிப்ஸ், பியூட்டி டிப்ஸ் உங்களுக்காக இந்த சேனல்ல காத்துட்டு இருக்கு. சோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உங்க மொபைலை தேடி வரும்.